ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நான் என்னோடய கிச்சனுக்கு ஒரு கிச்சன் ஷீட் வாங்கியிருக்கேன். அதை எப்படி பேஸ்ட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேஸ்ட் பண்ணுறேன். என்னோடய கிச்சனில் என்னோடய கேஸ் ஸ்டவ்வுக்கு பின்னாடி இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆயிலெல்லாம் பட்டு டைல்ஸ் ரொம்ப எண்ணெய் பிசுகாக ஆயிடுது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் கிச்சன் ஸ்டிக்கர் பேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டிக்கர் தான் நான் வாங்கியிருக்கேன். இது ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் சேர்ந்த மாதிரி வரும். பாருங்கள், இது ஷீட்டோட நேம் கிச்சன் ஷீட்டு. வாட்டர் ப்ரூஃப், ஆயில் ப்ரூஃப், ஹீட் ப்ரூஃப்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஷீட்டோட சைஸு இந்த பேட்டர்னில் இது மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். நானும் இதே மாதிரி தான் என்னோடய 2 பர்னர் கேஸ் ஸ்டவ்வுக்கு பின்னாடி பேஸ்ட் பண்ணிக்கிற போகிறேன். அதுக்கப்புறமா எப்படி இந்த ஷீட்டு ஒட்டணும் அதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் ரியலாக இருக்கிற மாதிரியே இருக்குது. சைஸும் ரொம்பவே பெருசாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம பேஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ எந்த சைடு ஒட்ட போகிறோமோ அந்த சைடில் மட்டும் மேலாக உள்ள கவரை தனியாக வச்சுட்டு பேக் சைடில் உள்ள அந்த ஒரு கோட்டிங் இருக்குல்ல பேப்பர், அதை அப்படியே மடித்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு சைடு ஃபுல்லாக மடித்து விட்டாச்சு. இந்த கம் உள்ள பகுதியை மட்டும் நம்ம எந்த இடத்துல ஒட்ட போகிறோமோ டைல்ஸில் அந்த இடத்துல வச்சுட்டு ஒட்டிக்கலாம். இதை அப்படியே பின்னாடி உள்ள ஒயிட் கலர் பேப்பரை ஒரு கையில் இழுத்துக்கிட்டே முன்னாடி கர்ச்சீஃப் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ தான் சுருக்கம் இல்லாமல் வரும். இந்த ஸ்டிக்கரை ஒரு ஆளாக ஒட்டுறது ரொம்ப கஷ்டங்க. எனக்கெலாம் ஷோல்டர் பெயினே வந்துருச்சு. 2 பேர் இருந்தால் ஒட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஆள் ஸ்டிக்கரை பிடிச்சிக்கிட்டால் இன்னொரு ஆள் இந்த மாதிரி கர்ச்சீஃப் வச்சு தேய்ச்சி விடும்போது ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் நான் என்ன தான் கஷ்டப்பட்டு ஒட்டினாலும் அங்கங்கே சுருக்கம் இருக்க தான் தெரிஞ்சிச்சு. என்னால் அது இல்லாமல் ஒட்ட முடியலை. பிகாஸ் நானாக ஒட்டினேன். பட் ஓவரால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
இப்போ வந்துட்டு ஒட்டி முடிச்சாச்சு. எல்லா இடத்துலையும் நல்லா கர்ச்சீஃப் வச்சு அழுத்தி ஒரு தடவை தேய்ச்சி விட்டுருங்க. ஏர் பபிள்ஸ் ஏதாவது இருந்தாலும் போயிடும். அவ்வளோதாங்க, நம்மளோட கிச்சன் ஷீட் ஒட்டி முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. பட் ஒயிட் பேக்ரவுண்டாக இருந்திருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். என்னோடய டைல்ஸ் வந்து ஃப்ளோரல் டிசைன் இருக்கனால டிசைன் வந்து அப்படியே வெளியே தெரியுது. பட் டக்குன்னு பார்க்கல அந்த ஃப்ரூட்ஸ் மட்டும் ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.